ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் கம்ப்ளீட் பண்ணிவிட்டு அப்படியே டிவி பார்த்துட்டு பிரண்டையெல்லாம் க்ளீன் பண்ணி எடுத்து வச்சு பிரண்டை சட்னி மதியம் லஞ்சுக்கு செஞ்சுட்டு அதைவே டின்னருக்கும் வச்சுக்கலான்னு செஞ்சுட்டேன். எப்போதுமே பிரண்டை க்ளீன் பண்ணும்போது கையில் கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் வச்சுக்கோங்க. அப்படி இல்லைன்னா அந்த கை ரொம்ப நேரம் அரிப்புத்தன்மையாகவே இருக்கும். ரெண்டையே வதக்கும் போது கொஞ்சம் அதிகமாக எண்ணெய் விட்டு வதக்குனீங்கன்னா உங்களுக்கு அந்த மக்கிற தன்மையே கொஞ்சம் கூட இல்லாமல் நார்மல் புதினா சட்னி மாதிரி டேஸ்ட் வந்துடுங்க. அப்படியே ஆஃப்டர்நூனுக்கு மேலே பாப்பாவை தூங்க வச்சுட்டு இன்றைக்கி கொஞ்சம் தீபாவளிக்கு ஸ்நாக்ஸ் செஞ்சிடலான்னு எள்ளு சீடை ரெடி பண்ணேங்க. எள்ளு சீடை செய்யும்போது எப்போவுமே கொஞ்சம் பதமான மாவு எடுத்து அதில் சீடை செய்யலைன்னா உங்களுக்கு சீடை ரொம்ப ஹார்டாகிடுது. இதை நான் ஆல்ரெடி ஒன்ஸ் பண்ணி எனக்கு அந்த மாதிரி ஆயிடுச்சுங்க. ஸோ அதிரச மாவுக்கு பச்சரிசி இடிக்கிற மாவுக்கு எப்படி பதமான மாவுலேயே நம்ம அரைச்சி எடுத்து செய்வோமோ அந்த மாதிரி எள்ளு சீடை செஞ்சிங்கன்னா நீங்களும் மாவை கொஞ்சம் பதமாக இருக்கும்போதே அரைச்சி எடுத்து அதில் செய்யுங்க. ரொம்ப சாஃப்டாக சூப்பராக வரும். அப்படியே லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.